பாண்டிச்சேரியில் ஈவினிங் ராக் பீச்சில் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக சுற்றுனதுக்கப்புறம் சரி எங்கேயாவது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் போன கடை தான் இந்த பாட்டி பஜ்ஜி கடை. அங்கே போனால் சரியான கூட்டமாக இருந்துச்சு. அந்த கூட்டத்தில் ஆர்டர் சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சி நாங்கள் சொன்ன டிஷ்ஷஸ்லாம் வாங்கினோம். இவங்க ஃபிஷ் பஜ்ஜி, பிரான் வடை, சிக்கன் கறி போண்டா அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபிஷ் பஜ்ஜி எல்லாமே நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்த வரைக்கும் எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு. எதுவுமே குறை சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. அதுவும் அந்த ஃபிஷ் பஜ்ஜியோட அந்த மயனோஸ் அப்புறம் அவங்க கொடுக்குற சாலடை வச்சு சாப்பிடும் போது ஒரு தரமான காம்போவாக இருந்துச்சு. பட் பிரைஸ்ன்னு பார்த்தா ஒரு சிங்கிள் பீஸ் ஃபிஷ் பஜ்ஜி 70 ரூபீஸ்ட்ட சொன்னாங்க. அது மட்டும் தான் கொஞ்சம் எங்களுக்கு கவலையா இருந்துச்சு. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட பாண்டிச்சேரி சைடு ட்ரிப் ஏதாவது போயிருந்தீங்கன்னா ஈவினிங் டைம் இந்த மாதிரி கடையை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு வித்தியாசமான ட்ரையா இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா தான் இருந்துச்சு.